மக்களை அட்ராக்ட் பண்ணணும், கரெக்டாக ஓட்டு வரக்குள்ளே ஏதாவது ஸ்கீம் கொண்டு வந்து புதுசாக கொண்டு வந்து வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு தெரியாததா மக்கள் மனசை எப்படி ஏமாற்றணும், திடீர்னு ஏதாவது ஒரு பொருளை குறைச்சி விட்ருவோம் விலை. ஆனால் இருக்கக்கூடிய மினிஸ்டருங்க எல்லார் மேலேயும் ஊழல் புகார் இருக்கிறதுனால மாணவர்கள் இளைஞர்கள் அதுதான் அவங்களுக்கு கான்செப்ட். இன்றைக்கி முடிக்கும் அவங்களுக்கு ஃபேன்ஸ்னு ஒரு பட்டம். விஜய் சார் முக்கியமாக அதனுடைய ஆர்எஸ்எஸ் பிஜேபியை எதிர்த்து நிற்று குரல் கொடுக்க வேண்டும் என்றது தான் எங்களுடைய கருத்தாக நாங்கள் சொல்லப்பட்டிருக்கோம். அவர் தனியாக தனித்துவமாக நின்று வந்தார்னா ஓரளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெற்றி கழகம் பேர் அறிவிச்சிருக்காங்க. ஆமாம், பெயர் எப்படி இருக்குது, நீங்கள் இதை வரவேற்கிறீங்களா? ஒரு தமிழக வெற்றி கழகம்னு சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகமாக வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இப்போ இருக்கிறவங்க பண்ணுறதோட இவர் ஏதாவது கொஞ்சம் பெட்டராக பண்ணார்னா இவர் பேர் கொஞ்சம் டெவலப் ஆகும். பார்க்கலாம், கட்சி ஆரம்பிச்சிக்கிறாரு. இவ்வளோ நாள் எவ்வளோ பேர் இருந்தாங்க, இவர் புதுசாக வரன்றாரு. இவரும் என்ன பண்ணுறாரு தான் பார்க்கலாம். சார், பாதிப்புன்றது யாருக்கு இருக்கும்? மக்களுக்கு தான் பாதிப்பு. மக்கள் தான் ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறாங்க. அவங்க சூஸ் பண்ணுறது தான். பாதிப்புன்றது கட்சிக்காரங்களுக்கு இருக்கிறது பிரச்சனை இல்லை. மக்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடலாம், இவங்க என்ன பண்ணுவாங்க. பணம் வாங்காமல் தயவு செஞ்சு பணம் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் ஓட்டு நீங்கள் யாருக்கு போடணும், யார் உங்களுக்கு பண்ணணும் அவங்களுக்கு போடுங்க. தயவு செஞ்சு பணம் கொடுக்குறான்லாம் போய் ஓட்டுலாம் போடாதீங்க. தயவு செஞ்சு கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். இந்த டைம் ஆகுது, இன்னும் 2 வருஷம் இருக்குது. நல்லா பொறுமையாக முடிவு பண்ணி ஓட்டை போட்டு பாருங்கள். விஜய் உங்களுக்கு பிடிச்சிருக்கிறவங்கள போடுங்க. யார் வந்தாலும் நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறவங்களோ அவங்களுக்கு போடுங்க. மொத்தமாக காசு வாங்கிட்டு மட்டும் போடாதீங்க. சீமான் விஜய் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு ஒரு 85% வாய்ப்பு இருக்குலாம். ஏன்னா 2 பேருமே ஒரு செலிபிரிட்டி கணக்கு தான் இருக்காங்க. 2 பேரும் ப்ளஸ்ஸும் மைனஸ் மாதிரி தான். 2 பேர் சேர்ந்தால் வாய்ப்பு இருக்குது, ஆனால் 2 பேர் சேர்றதுக்கான வாய்ப்பு குறைவு தான். அன்புமணி கட்சி ஓகே தானா, எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாருமே நிற்கிறாங்க, ஆனால் பர்சன்டேஜ் வாங்குறாங்க. ஆனால் ஜெயிக்கிற கேட்டகிரின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே 2 மட்டும் தான் இருக்குது. இந்த டைம் ஒரு மாற்றம் இருக்குமா, இல்லை ஏடிஎம்கே டிஎம்கே தானா? அவங்க ஏடிஎம்கே டிஎம்கே கீழே இருக்கிற கட்சி ஒன்றா சேர்ந்தா வேணால் வாய்ப்பு இருக்குது அவங்கள எதிர்க்க. ஏன்னா அவங்க எவ்வளோ வருஷமாக இருந்து அவங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு எப்படி மக்களை அட்ராக்ட் பண்ணணும், கரெக்டாக ஓட்டு வரக்குள்ளே ஏதாவது ஸ்கீம் கொண்டு வந்து புதுசாக கொண்டு வந்து வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு தெரியாததா மக்கள் மனசை எப்படி ஏமாற்றணும், திடீர்னு ஏதாவது ஒரு பொருளை குறைச்சி விட்ருவோம் விலை. அந்த மாதிரி ஏதாவது ட்ரிக் பண்ணி மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போது புதுசாக வந்தவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். கூட்டணியாக வேணுன்னா இருந்தால் வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஆளுங்கட்சின்னு சொல்லி தான் பேர். ஆனால் இருக்கக்கூடிய மினிஸ்டருங்க எல்லார் மேலேயும் ஊழல் புகார் இருக்கிறதுனால ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்பை சேர்ந்தவங்களும் இந்த 2 அமைப்பில் இருந்தும் விஜய் மக்கள் மன்றத்தை இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இதில் இணையறதுக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பாராளுமன்ற எலெக்ஷனை பொறுத்தவரைக்கும் ஒரு கூட்டணி இல்லைன்ற அறிவிப்பு இது அரசியல் அருமையான போக்குங்க, நல்ல போக்கு. அதனால தான் இது. ஏன்னா இப்போ கூட்டணி அறிவிச்சிட்டாங்கன்னா பர்சன்டேஜ் என்னன்னு தெரிஞ்சு போயிடும். அது அடுத்த எலெக்ஷனில் கூட்டணி அமைக்கிறதுக்குரிய சூழல்கள் அமையாது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைத்து மக்களுக்கும் அரசியலில் இடம் உண்டு. அதில் இன்னார் வர வேண்டும், இன்னார் வரவில்லை என்றெல்லாம் நாம் கருத்து வேறுபாடு வேறு. ஆனால் விஜய் இன்றைக்கு தமிழகத்தினுடைய இந்திய நாட்டினுடைய அரசியலை புரிதல் கூட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் சார் அவர்களுக்கு அரசியலை புரிதல்படுத்த வேண்டும். மதவெறி சாதி வெறியை இந்திய நாட்டில் தூக்கி எறிய வேண்டும். இன்றைக்கு ஒன்று மட்டும் சொல்ல, ராமர் கோயில் கட்டப்பட்டு இருக்கிறது. ஒரு மதத்தினுடைய பேரை அழித்து இன்னொரு மதத்தினுடைய கொடியை நாட்டியிருக்கிறார்கள். ஆனால் இந்து மதத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியை எதிர்த்து மக்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதே விஜயுடைய ரசிகர்கள், லட்சோபலட்சக்கணக்கான ரசிகர்கள் விஜய் மக்களுக்கு, விஜயுடைய ரசிகர்களுக்கு விஜய் சார் முக்கியமாக அதனுடைய ஆர்எஸ்எஸ் பிஜேபியை எதிர்த்து நிற்று குரல் கொடுக்க வேண்டும் என்றது தான் எங்களுடைய கருத்தாக நாங்கள் சொல்லப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லா தரப்பு மக்கள் கட்சியிலும் இருக்கிறார்கள். அதுக்காக விஜய் கட்சி ஆரம்பித்ததுனால விஜய்க்கு ஆதரவாக செயல்பட மாட்டார்கள். மாணவர்கள் இளைஞர்கள் அதுதான் அவங்களுக்கு கான்செப்ட். இன்றைக்கி முடிக்கும் அவங்களுக்கு ஃபேன்ஸ்னு ஒரு பட்டம் தனியாக இருக்குது. இன்றைக்கி முடிக்கும் இருக்குது. அது இயக்கமாக மாறிச்சு, இன்றைக்கி கட்சியாக இருக்குது. அது நாளைக்கு எந்த ஒரு நொடியில் எப்படி போகணுன்றது பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 கண்டிப்பாக எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ முடிக்கும். பிஜேபிக்கு ஆப்போசிட்னு சொல்கிறாங்க, ஆனால் பிஜேபி தான் ஆதரிக்கிறேன்றாங்க. எந்த கட்சியோடன்னு அவர் தான் முடிவு பண்ணணும். மக்கள் எல்லாருக்குமே தெரியுமே எந்தெந்த கட்சியோட யார் இணைகிறாங்க. வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா நிறைய குழப்பங்கள் நம்ம தமிழ்நாட்டில், மற்ற ஸ்டேட்டு கூட அந்தளவுக்கு இல்லை. இங்கே அந்தளவுக்கு நிறைய கட்சிகள் வந்துகிட்டே இருக்குது.
அதில் இதுவும் ஒன்று தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லா வந்த வேகத்தில் அதே வேகத்தில் இருந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாதிப்புன்றது வந்து ஏற்படும், அது செய்கிறவங்கள பொறுத்து. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குது. மற்ற கட்சிகளுக்கு கண்டிப்பாக வந்து இதாகும். ஏன்னா இன்றைக்கி இளைஞர்கள் வந்து அந்த பக்கம் நிறையா இருக்காங்க, லேடிஸுங்க அந்த பக்கம் இருக்காங்க. ஏன்னா நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது, மெயின் அதுதான். அதனால் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற இதர கட்சியிலேருந்து போகும். நல்ல வரவேற்பு தான் அவர் கட்சி அறிவிச்சிருக்கிறது. ரஜினி ஆரம்பித்து வரன்னு சொன்னார், ஆனால் வரவில்லை. ஆனால் இவர் வரன்னு சொல்லியிருக்கார். வந்து முன்னாடி இருந்து பண்ணார்னா நல்லா தான் இருக்கும். கமலுக்கு வந்து வேல்யூ இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்குது. அந்த எலெக்ஷன் அப்போ மட்டும்தான் அவர் வெளியே வர்றார், மற்ற டைமில் ஸ்லோவாகிடுறார். இந்த எலெக்ஷன் டைம் பார்த்திங்கன்னா அவருடைய பவர் இருக்குது. முக்கியமான டைமில் அவர் வெளியே வர்றார், முக்கியம் எல்லா டைமில் வரதில்லை. அது மாதிரி இவரும் இல்லாமல் எல்லா டைமும் செயல்படுத்திகிட்டே இருந்தார்னா சினிமா இல்லாமல் உள்ளே வந்தார்னா மக்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு வரும். அவர் வந்து அந்த அரசியல் பணியில் முழு ஈடுபாடாக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் அவரை சிறந்த விளங்க முடியும். அவர் தனியாக வந்து தனித்துவமாக நின்று வந்தார்னா ஓரளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரசிகர் உண்டு. நான் அஜித் ரசிகர் இருந்தாலும் இவருக்கு சப்போர்ட் பண்ணும். அது மாதிரி வந்து ரசிகர்கள் அவங்கவுங்க பார்த்து சப்போர்ட் பண்ணுறோம். மாற்று கட்சியில் இருக்கிறவங்க விஜய் கட்சி ஆரம்பிச்சாலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா இருக்காது? அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்து தான். போவாங்க வருவாங்க. உங்களுடைய கருத்து அவங்க போகிற வாய்ப்புகள் இருக்குமா இல்லை 50-50? அவருடைய செயல்பாடை பொறுத்து. வெற்றி கழகம் பெயர் எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. அவருடைய கட்சியோட சிம்பிள் வரணும். அந்த சிம்பிள் வந்த பிறகு தான் அவருடைய இது இருக்குது. அதில் அவருடைய பேஸ் வந்தால் நல்லாயிருக்குன்னு பார்க்குறேன். ஏன்னா புதுசாக வரனால அவருடைய பேஸ் இருந்தால் மக்களுக்கு தெரியும். மூப்பனாருக்கு வந்து சைக்கிள் சின்னம். இப்போ நம்ம ஏடிஎம்கே எடுத்திங்கன்னா இரட்டை இலை. அந்த மாதிரி விஜய்க்குன்னு ஒரு சின்னம் தனியாக இருக்குது. ரசிகனாக இருக்கிற மாதிரி ஏதாவது கொடுக்கணும். இப்போ வந்து ஆட்டோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. பட்டு என்ன கேட்கணுன்னா ரசிகனுக்கும் மக்களுக்கும் உதவி மாதிரி ஏதோ பேனா பென்சில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்னம் கொடுத்தால் நல்லாயிருக்கும். எதுக்காகனா இளைஞர்கள் தான் அவரோட கான்செப்டே ஃபேன் தான். ஸோ அதாவது பேனா பென்சில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்செப்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும். தமிழ்நாடுன்னு சொன்னால் இன்றைக்கி முடிக்கும் உதயசூரியன் தான். எதுக்காகனா பவர் டு சன், சூரியன் தான். அதனால தான் இன்றைக்கி அவர் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காரு. நீ காலையில் நீ சூரியன் பார்த்தே ஆகணும் இல்லை. ஸோ அதனால் சூரியன் தான் இன்றைக்கி முடிக்கும் சூரியன் தான். இலை உதிரும் இல்லை. இப்போ எப்படி தாமரை மலராதோ அது மாதிரி இலை உதிரும் இல்லை. இல்லை சூரியன் மறையலாம். சூரியனுக்கு வந்து அழிவு கிடையாது. சூரியனுக்கு அழிவு கிடையாது, இலைக்கு அழிவு இருக்குது. அது மீண்டும் உதிர்ந்து வரும். ஆனால் இலைக்கு அழிவு இருக்குது. ஆனால் சூரியனுக்கு அழிவு இல்லையே. இன்றைக்கி முடிக்கும் சூரியன் அழியாது. பக்கம் வந்தால் நெருங்கினா என்ன ஆகும்னு எல்லாருக்கும் தெரியும். அழியணுன்னா அவங்கக்கிட்ட பக்கம் போனால் என்ன ஆகும்னு தெரியும். தட்ஸ் இன்னொன்று வந்து விஜய் வந்து கட்சி பெயர் வந்து அறிவிச்சிருக்காரு. கட்சியில் வந்து முழுமையாக வந்து நான் செயல்படுவேன் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வரவேற்கக்கூடிய செய்தி தாங்க சார். மக்களுக்கு வந்து நல்ல பணி செஞ்சால் வர வைக்க வேண்டிய செய்தி தாங்க சார். இப்போ இவர் கட்சி ஆரம்பிச்சதுனால மற்ற கட்சிகளாக எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுன்னு நினைக்கிறீங்க? பாதிப்பு அது பெருசாக இருக்காதுங்க சார். எல்லா கட்சியிலுமே இளைஞர்கள் இருக்காங்க, அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் இந்த பெயர் எப்படி இருக்கு? தமிழக வெற்றி கழகம் பேர் வந்து நல்லா தான் இருக்குது சார். பேர் நல்லா இருக்குது.